இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, குழந்தைங்களுக்கெல்லாம் சளி பிடிச்சிக்கிச்சுன்னா இயற்கையான நம்ம இந்த மூலிகை தலைகளாக வச்சு சளியை எப்படி போக்குறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கொஞ்சம் துளசி தலை எடுத்துக்கலாம். இந்த துளசி தலையில் அவ்வளோ சளிக்காக எல்லா நன்மைகளும் இருக்குது. 2 வாயில் பச்சையாக மின்னா கூட அந்த சளி போயிடும். அந்தளவுக்கு இதில் பவர் இருக்குதுங்க. கற்பூரவள்ளி, துளசியும் கற்பூரவள்ளியும் நம்ம தேவையான அளவு எடுத்துக்கலாம். இந்த தலையை நல்லா அலசி ஒரு கப்பில் போட்டு நல்லா 1-2 மற்ற வச்சு நசுக்கி வடித்து நம்ம குழந்தைங்களுக்கு இது காலையில் வெறும் வயிற்றில் கொடுக்கணும். இந்த மாதிரி காலையில் வெறும் வயிற்றில் கொடுத்தோம்னா நெஞ்சு சளி, எல்லா சளி, எந்த சளியாக இருந்தாலும் அது குழந்தைங்கள்லேருந்து சீக்கிரமாக போயிடும். அந்த சளி எல்லாம் அப்படி வந்துடும். மோஷன் போனாங்கன்னா அந்த வழியில் அப்படியே எல்லாம் வந்துடும். கண்டிப்பாக எந்த குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சாலும் சரி, இந்த மாதிரி ஒரு மெத்தேடு நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நல்லா புழிஞ்சு ஒரு சங்கில் ஊற்றி நம்ம மயிர்கோதியை நல்லா அடுப்பில் வச்சு சூடு பண்ணி அந்த மயிர்கோதியை நம்ம புழிஞ்சு வச்சுருக்கிற அந்த சங்கில் இருக்க அந்த சாறில் விட்டோம்னா கொஞ்சம் வெதுன்னு ஆயிரும். வெதுப்பான சூட்டில் நம்ம கொடுத்தோம்னா அந்த நெஞ்சு சளி எல்லாமே அப்படியே வந்துடும். நீங்களும் கண்டிப்பாக அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.